சளி இரும்பல் போக்கும் இயற்கை மருத்துவங்கள் மிளகையும் வெள்ளத்தையும் வெறுவயிற்றில் உண்டு கொண்டால் இரும்பல் நீர்க்கோவை ஆகியவனை குணமாகும். சீரகத்தையும் கற்கண்டையும் மென்று தின்றால் இரும்பல் குணமாகும். 4 மிளகையும் 2 கிராம்பையும் நெய்யில் வறுத்து பொடி செய்து ஒரு வெற்றிலையில் மடித்து மென்று விழுங்கினால் இரும்பல் குணமாகும். 4 வால்மிளகும் சிறிதளவு புழுங்கரிசியுடன் வாயில் போட்டு மென்று அதன் ரசத்தை பருகினால் இரும்பல் குணமாகும். தேங்காய் எண்ணெயை நாள்தோறும் பலமுறை உதட்டில் தடவினால் உதடி வெடிப்பு, உதட்டுப்புண், தோல் உரிதல் ஆகியவனை குணமாகும். தூய்மையான அருங்கம்புல்லை எடுத்து நன்றாக மென்று பற்களில் வலியுள்ள பகுதியில் ஒதுக்கினால் பல்வலி உடனே குணமாகும். பல் துவக்கிய பின் தேனை ஈர் முழுவதும் தடவ வேண்டும். சிறிது நேரம் கழித்து வாயை கொப்பளித்து பற்களில் உள்ள கிருமிகள் அழியும். அரிசியும் திப்பிலியும் சிறிதளவு எடுத்து தேனில் 10 நாட்கள் ஊற வைத்து தினமும் ஒரு திப்பிலியை வாயில் போட்டு அடக்கி கொண்டால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். மழைக்காலத்தில் ஒரு டம்ளர் பாலில் சிறிதளவு சுக்கு பொடியை கலந்து இரவு குடித்து வந்தால் காலையில் புத்துணர்ச்சி பெறலாம். துளசி இலையை நன்றாக வெயில் காய வைத்து பொடி செய்து டீ தூளில் சேர்த்து டீ தயாரித்து குடித்தால் நன்கு பசி எடுக்கும். குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி கப்பம் நீங்கும். அரிசி பொரியை தண்ணீரில் வேக வைத்து சாப்பிட்டால் இரத்த கொதிப்பினால் வரக்கூடிய தலைச்சுற்று குணமாகும். தலைச்சுற்றுடன் வாந்தி ஏற்பட்டால் வெங்காயத்தின் சாறை எடுத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிடலாம்.